நம்மளை சுற்றி உள்ள ஒவ்வொன்றும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கோங்க. நம்ம திறந்த மனசு உள்ளவங்களா நல்லா ஒன்றி பார்த்தோம்னா அது எல்லாமே நமக்கு புரியும். உதாரணத்துக்கு, ஒரு கல்லை எடுத்து ஒரு நாயை பார்த்து வீசுங்க, அது ஓடி போயிடும். ஆனால் அதே கல்லை எடுத்து ஒரு தேன்கூட்டை பார்த்து வீசுங்க, அந்த தேன்கூட்டத்தை பார்த்து நாம பயந்து ஓடணுமா இருக்கும். பலம் வாய்ந்த நாயை விட பல குன்றிய தேனீக்கள் ஓட வைக்கிறதுக்கு காரணம், தேனீக்கள் எல்லாம் சேர்ந்து ஒத்துமையா நம்மள துரத்துறதுனால தான். எந்த இனமா இருந்தாலும் ஒத்துமையா இருந்தா மட்டுமே எதையும் சாதிக்க முடியும். ஒத்துமையா இருக்கணும்னா விட்டு கொடுத்து வாழ படிக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? தேங்காய் இருக்குது, தேங்காய் அது சட்னிக்கு அரைக்கும் பொழுது தன்னைத்தானே விட்டு கொடுக்காது. அரைக்க ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த தக்காளி இருக்க, தக்காளி அது தன்னைத்தானே எளிதா விட்டு கொடுக்கும். சுலபமா சட்னி அரைக்கலாம். தேங்காய் சட்னி சீக்கிரமாக கெட்டு போகும். ஆனால் தக்காளி சட்னி இருக்கே, அது சீக்கிரமாக கெட்டு போகாது. இதனால் நமக்கு என்ன தெரிகிறது? விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவதில்லைன்னு. ரொம்ப காமெடியாக இருக்கா இந்த விஷயம்? ஏதோ சொல்ல போய் எங்கோ போயிட்டேனோ. ஒத்துமையை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், அப்புறமா விட்டு கொடுக்கறத பற்றி பேசிட்டு இருந்தேன். ஆமாங்க, நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒத்துமையாக இருக்கணும். அப்படி ஒத்துமையாக இருந்தால் நமக்கே சந்தோஷமாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சண்டை போட்டால் அந்த பக்கம் பார்க்கவே இஷ்டம் இருக்காது. வேலை பார்க்குறவங்க கிட்ட விருப்பு காட்டுனா வேலைக்கு போகவே பிடிக்காது. வீட்டில் உள்ளவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்பட்டாலோ அப்பா சொல்லவே வேண்டாம், வீடே நரகம் ஆயிடும். அதனால நம்ம இருக்கிற இடம் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து ஒத்துமையா அன்பா இருப்போம். வேதவசனம் இதை குறித்து என்ன தெரியுமா சொல்கிறது? சகோதரரே, நீங்க எல்லாமே ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாத ஏக மனதும் ஏக யோசனை உள்ளவர்களாய் ஒத்துமையாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும் என்று நமக்கு பைபிளே சொல்லுது தானே. யாரு? நம்ம குடும்பம் தானே, நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம பொண்டாட்டி தானே அப்படின்னு குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனா குறைஞ்சா போயிடுவோம்? இவ்வளோ தூரம் சொல்கிறேனே, இனிமேலாச்சும் விட்டு கொடுத்து போங்களேன். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் ஆகட்டும், வேலை விஷயத்தில் ஆகட்டும், வாழ்க்கையில் ஆகட்டும், விட்டு கொடுத்து அன்பாக இருக்கும் பழகிப்போம். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்கும். இனிமேலாச்சும் சிந்திச்சு செயல்படுவோமா?